We are going to solve the force analysis on four bar mechanisms. Here only six steps are we have to follow. In first step, state the what are the dimensions of the each and every link. The first step is over. Next step is state the what is our requirement. Then third step. In third step, we have to draw the configuration diagram of the given mechanism. That is our given mechanism is four bar mechanisms. Draw this configuration diagrams only on A3C. Then next fourth step. Fourth step is you draw the free body diagram of each and every link and mention the line of action of the forces. Then next step is draw the force polygon for the known force link. So this is the fifth step. Last step, you calculate the couple and appellate torque using the known force. The given problem is a four bar mechanism shown in figure is acted upon a force P is equal to 100 Newton at an is acting at an angle of 120 degree on link CD. The dimension of the various links are AB equal to 40 mm, BC is equal to 60 mm, CD equal to 50 mm. AD equal to 30 mm, then DE equal to 20 mm. Determine the input torque on link AB. Determine the input link on torque on the link AB for the static equilibrium of mechanisms. So this is the given diagrams. So now I am going to explain the this four bar mechanism diagram. Okay, if it is four bar mechanism, there will be four links. The link 1 is AD is link 1. It is a fixed link. Then link 2 is the another link. Link 2 is the another link. That is AB is the another link. On this link, the applied torque T2 is acting. Then third link is BC. This is the coupler link. Normally this is link 3 is the coupler link. Link 2 is the crank. Link 2 is the crank, link 3 is the coupler link. The next link, fourth link, that is CD is the fourth link. On fourth link, the applied force 100 Newton is acting at an angle of 120 degree. The point of application of this force is E. The distance DE is given 20 mm. Okay. Then so this is the given diagrams. So for this diagram, we have to maintain for this mechanism to maintain the static equilibrium, we have to find the applied torque T2 is how much. So this is our requirement. Then so the next solution, step number 1, given data, force applied to the link 4, P is equal to 100 Newton is applied at an angle of 120 degree here. Okay, the dimension of the links of the given four bar mechanisms. So these are the dimensions, AB dimensions, BC dimensions, CD, AD and DE. All the dimensions are given here. So in this four bar mechanisms, in each and each links, what are the forces is acting? If you take link 2, that is at point A, F12 is acting. At point B, force F23 is acting. Then same 32 is acting. If you take point C, F34 is acting. The same time F43 is acting. Here 3, 4 and 43 is equal. At same way here at point B, 23 and 32 is equal. At this point A, 2. State the requirements. So our requirements is only one requirements. Find the input torque on link AB for the static equilibrium condition. Okay. Then step 3. The configuration diagram of given mechanism to a suitable scale. So in A3C only we have to draw the configuration diagram. Then say free body diagram of each links. Then force polygon diagrams. So everything, all the diagrams should draw, we have to draw only on A3 sheet.
in a single page alone. Okay. Now I am going to explain how to draw the configuration diagram. So this diagram we should draw only on A3 sheet. Right. So this is fixed link. This is fixed link of given four bar mechanism. This dimension is AD, the 30 mm. Now first you draw here 30 AD line for a distance of 30 mm. This is the horizontal line. This distance is 30 mm. Right. From the point A to draw a inclined line, that is AB inclined line. This angle is 120 degree. The distance is given, that is 40 mm. This is 40 mm. Okay. Now you point B, from point B you take a BC distance, that is BC distance is 60 mm. You take 60 mm distance from the compass. From the compass you take B as a center, so make an arc at a distance of 60 mm. Okay, now you take point D as a center, take this distance, that is CD. CD distance is 50 mm. 50 mm CD distance, you make an arc. This arc and previous arc intersect at point C. Now you have BC distance, BC line, that is the link 3, and DC and link 4. Okay, now you have link 1, link 2, link 3 and link 4. On link 2, that applied torque T2 is given. Okay, just you draw the this arc T2. Now you apply the applied torque 100 Newton at an angle 120 degree at a distance of, that is 20 mm from D. You take 20 mm from point D. Now you have the point E. At this point E, you apply the force, that is 100 Newton at a distance of at your angle of 120 degree. In the 120 degree angle, in the point, 100 Newton force act aayirukku. Idha draw pannirukalam. Okay. So, this is the configuration diagrams. In the configuration diagram, free body diagram. Free body diagram is எப்படி போறதுன்னு சொல்றேன். ஒவ்வொரு லிங்க்க்கு போறணும். லிங்க் 2 க்கு போறணும், லிங்க் 3 க்கு போறணும், லிங்க் 4 க்கு போறணும். லிங்க் 1 க்கு தேவை இல்லை. ஏனா அது வந்து fixed link. Right. இப்போ இங்கே நான் explain பண்றேன் என்னென்ன force ஒவ்வொரு லிங்க்ல act ஆகும்னு சொல்லிட்டு. If you take point A here, force F122, அதாவது force is acting from link 1 to link 2 act ஆகும். If you take point A, with respect to point A, இங்கிருந்து எப்படி சார் வரும்னா F21, force from 2 acting on 1, that is F21 னு வரும். If you take point B, இந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா F23 act ஆகும். அதே மாதிரி இந்த லிங்க், வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் லிங்க், இந்த பாயிண்ட் பொறுத்து இந்த லிங்க்குக்கு என்ன வரும், F32 வரும். ஓகே, இப்போ இந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம். இந்த பாயிண்ட் எடுத்தீங்கன்னா F43 மீன் ஃபோர்ஸ் ஆக்டிங் ஃப்ரம் லிங்க் 4 ஆன் லிங்க் 3, தட் இஸ் F43. ஓகே, இந்த பாயிண்டில் ரெண்டு ஃபோர்ஸ் வரும், F34 அண்ட் F43. தென் இஃப் யூ டேக் பாயிண்ட் டி எடுத்துக்கிட்டீங்கன்னா F14 அண்ட் F41 வரும். அதுக்கப்புறம் திஸ் இன்க்ளைன்ட் ஃபோர்ஸ், தட் இஸ் 100 நியூட்டன் இன்க்ளைன்ட் ஃபோர்ஸ் இஸ் ஆக்டிங். So these are the forces acting on the this four bar mechanism, right? If I am going to explain free body diagram of each link, that is link 2, link 3 and link 4. Step number 4 is draw the free body diagram of each link. இந்த எல்லாமே எதுக்கு வரையணும், A3 sheetல configuration diagram போட்டுட்டு அதுக்கு கீழேயே போடணும். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வேண்டி A4 sheetல வச்சிருக்கிறேன், பட் ஆக்சுவலாக A3 sheetல சிங்கிள் sheetல தான் ட்ராப் பண்ணணும். சரியா? ரைட். இப்போது லிங்க் 2 எடுத்து, லிங்க் 2வோட ஃப்ரீ பாடி டயக்ராம். வாட் இஸ் ஃப்ரீ பாடி டயக்ராம்? ஃப்ரீ பாடி டயக்ராம்னு என்ன? ஸோ ஐசோலேட்டட் ஃப்ரம் ஒரிஜினல் டயக்ராம். அந்த லிங்க் வந்து ஐசோலேட் ஆகிருக்கணும் ஒரிஜினல் டயக்ராம் இருக்கணும். அதுதான் ஃப்ரீ பாடி டயக்ராம். ஃப்ரீ பாடி டயக்ராம் என்ன காமிக்கணும்? ஸோ வாட் ஆர் தி ஃபோர்ஸஸ் ஆக்டிங் அண்ட் ஃபோர்ஸு ரியாக்ஷன்ஸ், இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த லிங்கில்
காமிச்சா போதும். அதான் வந்து ஃப்ரீ பாடி டயக்ராம். இப்போது லிங்க் டூ ட்ரா பண்ணியாச்சு. இது எப்படி ட்ரா பண்ணுவீங்க? அப்படியே அந்த கான்ஃபிகரேஷன் டயக்ராம் போட்டிருப்பீங்களே, அந்த கான்ஃபிகரேஷன் டயக்ராம்லேருந்து லிங்க் டூவை மட்டும் அப்படியே பேரலாக இப்படி கொண்டு வரணும். இப்போ இதிலேருந்து காமிக்கிறோம் பாருங்க. இப்போ இந்த லிங்க் டூ இப்படி ட்ரா பண்ணணும், இப்படி வச்சுக்கிட்டு இதை அப்படியே இங்கே மூவ் பண்ண போதும். இங்கிருந்து இப்படி மூவ் பண்ண போதும். மினி டிராஃப்டர் ஃபிக்ஸ் பண்ணி இங்கிருந்து இப்படி மூவ் பண்ணி ட்ரா பண்ண போதும். ஓகே, அப்படி தான் நான் இதை ட்ரா பண்ணிடுறேன். அப்படியே கான்ஃபிகரேஷன் டயக்ராம் வந்து மூவ் பண்ணி இதை கொண்டு வந்துருக்கேன். இங்கே டைமென்ஷன்லாம் தேவையில்லை நமக்கு. இது எவ்வளோ டைமென்ஷன் இருக்கணும் அவசியம் இல்லை, பட் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும். ரைட். இப்போ என்னென்ன ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னு சொல்லணும். பியில் வந்து எஃப் த்ரீ டூங்கிற ஃபோர்ஸ் இப்படி ஆக்ட் ஆகிட்டுருக்குது. அதே மாதிரி ஏல எஃப் ஒன் டூங்கிற ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டுருக்குது. தென் அப்ளைட் டார்க் டி டூ இஸ் ஆக்டிவ். இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த டி டூ தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். கால்குலேட் பண்ணி இந்த சிஸ்டம் வந்து, அதாவது சிஸ்டம்ங்கிறது என்ன, ஃபோர் பார் மெக்கானிசம் டு மெயின்டைன் தி ஸ்டாட்டிக் ஈக்விலிபிரியம்ஸ், வாட் இஸ் தி அப்ளைட் டார்க் டி டூ, மேக்னிடியூட் ஆஃப் டி டூ, அப்புறம் டைரக்ஷன், இது ரெண்டு தான் கண்டுபிடிக்க போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. ரைட். இப்போ லிங்க் டூ ட்ரா பண்ணியாச்சு. தென் லிங்க் த்ரீ. லிங்க் த்ரீயில் பாருங்கள், இஸ்இயர் டூ ஃபோர்ஸ் மெம்பர், ரெண்டு ஃபோர்ஸ் இதில் ஆக்ட் ஆகிட்டு இருக்குது லிங்க் த்ரீயில். ஸோ லிங்க் த்ரீ எப்படி ட்ரா பண்ணலாம்? அதே மாதிரி சேம் கான்ஃபிகரேஷன் டயக்ராம் காமிக்கிறோம் பாருங்கள். இதிலிருந்து இப்படி அப்படியே மினி டிராஃப்டர் ஃபிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் எல்லாமே ஒரே பேஜில் ட்ரா பண்ணணும்னு சொல்கிறேன். இப்படி எடுத்துகிட்டு வந்து ட்ரா பண்ணிங்கன்னா போதும். ரைட். அப்போ லிங்க் த்ரீயை போட்டுருவீங்க. இங்கே லிங்க் த்ரீயை போட்டு என்ன ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டுருக்குது? எஃப் டூ த்ரீ, தட் இஸ் ஃபோர்ஸ் ஃப்ரம் டூ ஆஸ் ஆக்டிங் ஆன் லிங்க் த்ரீ. இங்கே எஃப் ஃபோர் த்ரீ, ஃபோர்ஸ் ஃப்ரம் லிங்க் ஃபோர் இஸ் ஆக்டிங் ஆன் லிங்க் த்ரீ, தட் இஸ் எஃப் ஃபோர் த்ரீ. இது வந்து டூ ஃபோர்ஸ் மெம்பர். ஓகே, இது லிங்க் த்ரீ. தென் லிங்க் ஃபோர். லிங்க் ஃபோரில் என்னென்ன ஃபோர்ஸ் இருக்குது இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். லிங்க் ஃபோரில் பாருங்கள், ஒரு இன்க்ளைன் ஃபோர்ஸ் இருக்குது. இங்கே ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும், இங்கே ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும், மூணு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். இது வந்து ஒன் ஃபோர் இந்த பாயிண்டில் ஆக்ட் ஆகிறது. இங்கே வந்து ஹண்ட்ரட் நியூட்டன் இன்க்ளைண்டாக இந்த டிஸ்டன்ஸில் ஆக்ட் ஆகும். அதே மாதிரி இங்கேருந்து த்ரீ ஃபோர் ஆக்ட் ஆகும் இல்லையா, த்ரீ ஃபோர் இங்கே ஆக்ட் ஆகும். அப்போ இது வந்து லிங்க் ஃபோர் வந்து த்ரீ ஃபோர்ஸ் மெம்பர். ரைட். அதனுடைய ஃப்ரீ பாடி டயக்ராம் இப்போ காணும். இது வந்து ஃப்ரீ பாடி டயக்ராம்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு லிங்க் ஃபோரை அப்படியே கான்ஃபிகரேஷன் டயக்ராம்லேருந்து எடுத்து லிங்க் ஃபோரை ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கணும். தட் இஸ் பாயிண்ட்டு சிடி. இந்த இன்க்ளைண்டாக கான்ஃபிகரேஷன் டயக்ராம்லேருந்து ட்ரா பண்ணியிருக்கிறோம். ரைட். இப்போ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. இங்கே இங்கேருந்து ஏதாவது ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். நமக்கு இங்கே டைரக்ஷன் மட்டும்தான் கண்டுபிடிக்கிறோம், அது டைமென்ஷன் கரெக்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே. அப்போ இங்கேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இந்த இன்க்ளினேஷன் கரெக்டாக இருக்கணும். இது வந்து நம்ம கான்ஃபிகரேஷன் டயக்ராம்லேருந்து அப்படியே எடுத்துருக்கோம். எடுத்துக்கிட்டு இந்த லைன் ஆஃப் ஆக்ஷன் ட்ரா பண்ணிடலாம். ரைட். இது ட்ரா பண்ணியாச்சு. தென் நெக்ஸ்ட் என்ன, த்ரீ ஃபோர். த்ரீ ஃபோருங்கிறது வந்து நம்ம ப்ரீவியஸாக இங்கே ட்ரா பண்ணியிருப்பீங்க இது இல்லையா. லிங்க் த்ரீ இருக்குது. இந்த லிங்க் த்ரீலேருந்து அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து இப்படி ட்ரா பண்ணலாம். ட்ரா பண்ண இங்கே டச் ஆகும், இந்த பாயிண்டில் டச் ஆகிடும். அப்போ இது எஃப் த்ரீ ஃபோர் ஆச்சு. தென் நெக்ஸ்ட்டு, அப்போ இந்த த்ரீ ஃபோர்ஸ் மெம்பருக்கு ஈக்லிபிரியம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன கண்டிஷன், ஆல் தி த்ரீ ஃபோர்ஸ் டு ஆக்ட் இன் எ சிங்கிள் பாயிண்ட், இந்த கன்கரண்ட் பாயிண்டில் தான் ஆக்ட் ஆகும். அப்போ இந்த ஃபோர்ஸ் இங்கே ஆக்ட் ஆகிடுச்சு, இது இங்கே வந்துச்சு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபோர்ஸும் இதில் தான் ஆக்ட் ஆகும். அது த்ரீ ஃபோர்ஸ் மெம்பரோட கான்செப்ட். அப்போ நம்ம என்ன செய்யலாம், இந்த எண்டிலிருந்து தான் வருது டி. அப்போ இது அப்படியே இங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா இங்கே வந்துடும். ஸோ இது கன்கரண்ட் ஃபோர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மூணு ஃபோர்ஸும் ஒரே பாயிண்டில் கனெக்ட் ஆகிடுச்சு. அப்போ தான் வந்து இது பாடி என்ன ஆகும், அந்த லிங்க்கு ஆர் பாடி வந்து இஸ் மெயின்டைனிங் ஈக்விலிபிரியம். ஸோ அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது எல்லா லிங்க்குக்கும் ஃப்ரீ பாடி டயக்ராம் இஸ் ஓவர். தென் நெக்ஸ்ட் ஸ்டெப், கோ டு தி நெக்ஸ்ட் ஸ்டெப். ஸ்டெப் நம்பர் ஃபைவ் இஸ் ட்ரா த ஃபோர்ஸ் பாலிகன் ஃபார் தி லிங்க் ஃபோர் அண்ட் அப்ளை சூட்டபிள் ஸ்கேல் ஃபார் தி கிவன் ஃபோர்ஸ். ஸோ இதுதான் ஃபோர்ஸ் பாலிகன். அப்போ எப்படி சார் ட்ரா பண்ணணும்? ஏ த்ரீ ஷீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு ட்ராயிங் ஷீட்டில் டாப்பில் வந்து கான்ஃபிகரேஷன் டயக்ராம் போட்டுருவீங்க, அதுக்கு கீழே தென் யூ ட்ரா எ ஃப்ரீ பாடி டயக்ராம் ஆஃப் லிங்க் டூ, லிங்க் த்ரீ, லிங்க் ஃபோர். அதுக்கப்புறம் அதில் ரைட் சைட்லேயோ இல்லை கீழேயோ எங்கே இடம் இருக்குதோ அங்கே வந்து ஃபோர்ஸ் பாலிகன் போட்டால் போதும். ஃபோர்ஸ் பாலிகன்னால் எங்கே ஃபோர்ஸ் அப்ளை ஆகுதோ, நோன் ஃபோர்ஸ் எங்கே இருக்குதோ அந்த லிங்க்கை தான் செலக்ட் பண்ணணும். அப்போ எங்கே இருக்குது நமக்கு ஃபோர்த் லிங்க்கில் ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, நோன் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. அப்போது அதை பேஸ் பண்ணி அதுக்கு தான் ஃபஸ்ட் நம்ம ஃபோர்ஸ் பாலிகன் ட்ரை பண்ணணும். ரைட். அதனுடைய மேக்னிடியூட் எவ்வளவு, நோன் ஃபோர்ஸோட மேக்னிடியூட் ஹண்ட்ரட் நியூட்டன்ஸ். ஹண்ட்ரட் நியூட்டன் எப்படி நம்ம அப்படியே ட்ரா பண்ண முடியுமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எம்எம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு தான் ஒரு ஸ்கேல் ஃபிக்ஸ் பண்ணுறோம். தட் இஸ் ஸ்கேல் இஸ் ஒன் எம்எம் ஈக்குவல் டு டூ நியூட்டன். ஐ எம் டேக்கிங் ஒன் எம்எம் ஈக்குவல் டு டூ நியூட்டன் அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். அப்போ டூ நியூட்டனுக்கு ஒன் எம்எம்னா ஹண்ட்ரட் நியூட்டனுக்கு எவ்வளவு, ஃபிஃப்டி எம்எம். அப்போது ஐ எம் ரெடி டு கன்வெர்ட்
100 newton into 50 mm 50 mm convert பண்ணனும் right அது ரெடி ஆயிட்டு நான் எவ்வளவு ஈக்குவலன்ட் லெந்த் னு கால்்குலேட் பண்ணிட்டேன் அந்த 100 நியூட்டனுக்கு 100 நியூட்டனுக்கு எவ்வளவு as per my scale that is 50 mm for 100 newton force right இப்போ you make a dot on your A3 sheet that point is O okay O ல வெச்சிட்டு இப்போ இங்க ஃப்ரீ பாடி டயகிராம் வந்து P force actor direction தெரியும் அப்ப அந்த direction இப்படி A scale ல வெச்சிட்டு இங்க எடுத்துட்டு வாங்க இப்போ O ல இருந்து இப்படி ட்ரா பண்ணுங்க வெர்டிகலா இப்படி வெர்டிகலா ட்ரா பண்ணா நீங்க வெர்டிகல் ஏரோ தான் இருக்கு அப்ப வெர்டிகலா இப்படி ட்ரா பண்ணலாம் எவ்வளவு லெந்த் ட்ரா பண்ணனும் தட் இஸ் 50 mm யுவர் லெந்த் இஸ் 50 mm நவ OA இஸ் ரெடி சோ திஸ் ரெப்ரசன்ட் தி 100 நியூட்டன் ஃபோர்ஸ் இஸ் ஆக்டிங் ஆன் லிங்க் 4 ரைட் அதுக்கு அப்புறம் என்ன ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது 3 4 இஸ் ஆக்டிங் இதுக்கு டைரக்ஷன் தெரியும் மேக்னிட்யூட் தெரியாது அப்ப என்ன செய்யலாம் இதுல இருந்து அப்படியே இப்படி மூவ் பண்ணலாம் ப்ரீவியஸ் ஸ்டெப்ல இதே மூவ் பண்ணி இங்க வெச்சிடலாம் ரைட்டா மூவ் பண்ணி வெச்சிட்டு இப்படி ஒரு லைன் மட்டும் டிரா பண்ணிரலாம் இது எக்ஸ்டன் ஆயிருக்கும் இது இன்டர்செப்ட் ஆறதுக்கு அப்புறம் நான் பாயிண்ட் பாயிண்ட் லொகேட் பண்ணிக்கிறேன் பாயிண்ட் பி லொகேட் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட் இதுக்கு பேரலலா இப்படி டிரா பண்ணிரலாம் ஜஸ்ட் யூ டிரா எ லைன் பேரலல் டு திஸ் F3 4 இப்படி டிரா பண்ணியாச்சு ரைட் லீவ் ஆஸ் இட் இஸ் தென் கோ டு தி நெக்ஸ்ட் ஃபோர்ஸ் வாட் இஸ் நெக்ஸ்ட் ஃபோர்ஸ் தட் இஸ் F14 FN4 இங்க இருக்கு தி டெஃபினட்டா இது வந்து ஈக்குலிபிரியம் கண்டிஷன் மெயின்டெய்ன் பண்ணுது அப்படினா அந்த ட்ரையாங்கிள் வந்து கண்டிப்பா க்ளோஸ் ஆகும் தென் only the force will maintain in the equilibrium அப்ப க்ளோஸ் ஆகணும்னா எனக்கு என்ன செய்யலாம் இதுக்கு பேரலலா இப்படியே எடுத்துட்டு வந்து இப்படி மூவ் பண்ணலாம் இந்த ஓல வச்சு டச் பண்ணி பார்க்கலாம் ஓல டச் பண்ணிச்சு அப்படினா கண்டிப்பா இந்த பாயிண்ட் இந்த प्रीवियस drawn line இன்டர்செப்ட் பண்ண பாயிண்ட் B ல ஓகேவா நவ OB இஸ் ரெடி AB இஸ் ரெடி OP OA இஸ் ரெடி சோ OA ரெப்ரசன்ட் தி திஸ் இன்க்ளைன் ஃபோர்ஸ் AB இஸ் ரெப்ரசன்ட் தி F3 4 தென் OB இஸ் ரெப்ரசன்ட் தி F1 4 ஓகே ரைட் சோ ஃப்ரம் திஸ் வி கேன் கால்குலேட் தி ஃபோர்ஸ் வேல்யூ F3 4 F3 4 எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க மேக் திஸ் டிஸ்டன்ஸ் யூ மல்டிப்ளை வித் யுவர் ஸ்கேல் ஃபேக்டர் அவர் ஸ்கேல் ஃபேக்டர் இஸ் 2 நியூட்டன்ஸ் the distance you measure this distance 3 4 in 3 4 distance ab distance is 14 mm I am going to explain the next sheet from the previous diagram that is so this is f3 4 the distance is ab then f1 4 the distance is ob okay by measurement I found out AB distance is 14 mm, BO distance is 49 mm. From my diagram, my force polygon, I have taken these dimensions. Right. Now you calculate F14. F14 is equal to, that is 49 into 2. 2 is our scale factor, that is 98 newton. Then F34 is, that is AB distance. 34 is AB distance, that is 14 into 2, that is 28 newtons. Okay. Now we have the F14. Value and F34 value. Now going to next step to find the what amount of torque required to maintain the equilibrium positions. So step 6 is draw the link 2 and apply the suitable forces to calculate the couple and input torque. Now you draw the link 2. Just you take from the this guy. Just you take the this diagram from your free body diagrams. Okay, from the free body diagrams, the AB, this line AB is ready. You apply the forces at A and forces at B. So forces at A is acting in this direction and force F32 is acting in this direction. Okay, now you draw the AB distance is original distance. You draw the original AB distance is original distance because we are going to calculate the F34 and this distance will create the couple. இது force உம் இந்த distance உம் couple create பண்ணும் சொல்றோம். அப்ப இதுக்கு original distance தான் drop பண்ணும். Okay. இதே இது வந்து எதுல இருந்து எடுக்கணும் configuration diagram இருந்து எடுக்கலாம் இல்ல free body diagram இருந்து எடுத்துக்கலாம் free body diagram இருந்து எடுத்துட்டு இப்படி பேரலா மினி டிராஃப்ட் வச்சு இப்படி டிராப் பண்ணிட்டு இது ஒரிஜினல் லென்த் தான் வைக்கணும் இந்த ஏபியோட ஒரிஜினல் லென்த் வைக்கணும் இந்த ஃபோர்ஸோட டைரக்ஷன் போட்டுக்கலாம் இந்த ஃபோர்ஸ் டைரக்ஷன் போட்டுக்கலாம் ஓகே இது ஜஸ்ட் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெர்டிகல் டிஸ்டன்ஸ் இன் பிட்வீன் வெர்டிகல் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்க்கணும்
அதாவது இது 90 டிகிரி இருக்கணும் இந்த லைனுக்கு 90 டிகிரி டிரா பண்ணனும் அப்ப இந்த டிஸ்டன்ஸ் வந்து 39 mm அப்ப கண்டிப்பா இதுவும் இதுவும் சேர்ந்து ஒரு கப்பல் கிரியேட் பண்ணும் தட் இஸ் ஆன்டி கிளாக் வைஸ் கப்பல் இப்படி தான் கிரியேட் பண்ண ஆன்டி கிளாக் வைஸ் கப்பல் அப்ப கப்பல் என்ன ஃபார்முலா திஸ் ஃபோர்ஸ் இன்டு டிஸ்டன்ஸ் அப்ப F32 into H F32 value previous step la nama calculate pannidom that is 28 newton the h distance ipo inge pa measure pannikuvom that is 39 appa 28 into 39 this much of couple will create that is direction is counter clockwise direction ipo idu vandu ipdi couple create pannudhu appadina idu balance pandradhukku enna seiyanum opposite direction la appo torque nama apply pannu that's all appa same value id opposite direction appo torque on link 2 is torque is equal to the same value that is 1092 newton mm in clockwise direction only so this is our requirement that's all